பார்ட்டியை கொண்டாடிட்டு எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. குருவி இறைய தேடி வெளியே போயிடுச்சு. மின்ட்டு வா, நம்ம போய் அந்த குதிரையை பார்த்துட்டு வந்துடலாம். என்ன சொல்கிற? அது என்னைக்குன்னு தெரியாமல் காட்டுக்கு போய் என்ன பண்ணுறது? நீ நேற்று அம்மா சொன்னதை கவனிக்கலையா? நல்ல வேளை நாளைக்கு உங்கள் பர்த்டே வரலன்னு சொன்னாங்கல்ல. அப்போ என்ன அர்த்தம்? இன்றைக்கி தான் அந்த குதிரை இங்கே வரும்போதுன்னு தானே அர்த்தம். கிளம்பு, நம்ம ஜிங்குவை கூட்டிகிட்டு காட்டுக்கு போகலாம். 2 பேரும் ஜிங்குவை கூட்டிகிட்டு காட்டுக்கு போனாங்க. நம்ம எல்லாரும் ஒன்றா தேடுறா கஷ்டம், அதனால எல்லாரும் பிரிஞ்சு போய் தேடலாம். யார் பார்த்தாலும் மற்றவங்களுக்கு சிக்னல் கொடுக்கணும், சரியா? வாங்க போகலாம். 3 பேரும் 3 பக்கம் போய் தேடினாங்க. ரொம்ப நேரம் ஆகியும் யார் கண்ணிலையும் அந்த குதிரை படலை. என்ன இது, இவ்வளோ ஆசையாக குதிரையை பார்க்கலான்னு வந்தேன், இப்படி ஆயிடுச்சு. எங்கே தான் இருக்கும் அந்த குதிரை? டின்ட்டு இந்த மாதிரி புலம்பிக்கிட்டே தேடிட்டு இருந்த நேரத்தில் அவனுக்கு குதிரையோட வால் மட்டும் தெரிஞ்சுது. உடனே அவன் எல்லாரையும் கத்தி கூப்பிட்டான். நான் அந்த குதிரையோட வாழை பார்த்தேன், நல்ல வெள்ளையாக இருந்துச்சு. தேடுங்க, அது இங்கே தான் இருக்கு. மறுபடியும் டின்ட்டு சொன்ன இடத்துல எல்லாரும் தேடினாங்க. ஆனால் ரொம்ப நேரம் ஆகியும் குதிரை கிடைக்கல. டின்ட்டு, சிங்கு, இது சரி வராது, வாங்க நம்ம போகலாம். நேரம் ரொம்ப ஆகிருச்சு. அம்மா வந்து பார்த்து நம்ம இல்லைன்னா அவ்வளோதான், போயிடலாம் வா. இல்லை மின்ட்டு, நான் அந்த குதிரையை பார்த்தேன், இங்கே தான் இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் தேடுனா கிடைக்கும். இல்லை டின்ட்டு, மின்ட்டு சொல்கிறது தான் சரி. நம்ம ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, கிளம்பலாம். இருட்டுருச்சுன்னா ரொம்ப கஷ்டம். டின்ட்டுவுக்கு போகவே மனசில்லை. திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே போனான். அப்போ தூரத்தில் ஒரு மரத்துக்கு பின்னாடி நின்று அந்த குதிரை டின்ட்டுவை பார்த்துச்சு. Please subscribe to this channel.